Hi friends, welcome back to this video. இந்த வீடியோல நம்ம ஒரு வேற லெவல் பிசி பில்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா இது கேமிங் அண்ட் எடிட்டிங் பிசி. இது ஒரு நம்ம கஸ்டமருக்காக பில்ட் பண்ணி கொடுக்க போறோம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்னென்ன காம்போனன்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராசஸர் பார்த்துடலாம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Ryzen 7ல 7700x ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்கோம். ஆக்சுவலா இந்த ப்ராசஸர் வந்து ஒரு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராசஸர். இதோட ஸ்பெக் டீடைல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 8 கோர் அண்ட் 16 த்ரெட்ஸ் உள்ள ப்ராசஸர். இதோட பேஸ் கிளாக் பார்த்தீங்கன்னா நமக்கு 4.5 GHz, பூஸ்ட் கிளாக் பார்த்தீங்கன்னா நமக்கு 5.4 GHz ஸ்பீட் கொடுக்கக்கூடிய ப்ராசஸர். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸர்ல 40 MB கேட்ச் மெமரி இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு நல்லாவே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் அண்ட் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் பண்றதுக்கு எல்லாமே ஒரு சூட்டபிளான ப்ராசஸர் இது. இதோட டிஃபால்ட் TDP பார்த்தீங்கன்னா 105 வாட் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா மதர்போர்டு பத்தி பார்த்துடலாம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம வந்து Gigabyte பிராண்ட்ல B650M D3 HPAX அப்படின்ற மதர்போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மதர்போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா AM5 சாக்கெட் சப்போர்ட் பண்ணக்கூடிய மதர்போர்டு இது. அண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு 256 GB வரையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய மெமரி மாடல்ஸ் இதில் அவைலபிள் இருக்கு. 4 ரேம் ஸ்லாட் அவைலபிள் இருக்கிறதுனால ஈச் ஸ்லாட் வந்து நமக்கு 64 GB வரையும் மெமரி மாடல் சப்போர்ட் பண்ணும். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மதர் போர்டில் டிஜிட்டல் VRMs வந்து எப்படி பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5+2+2 அப்படின்னு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மதர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்பில்டாவே ப்ளூடூத் 5.3 இருக்கு, Wi-Fi 6E இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2.5 Gbpsல ஒரு LAN போர்ட் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு காஸ்ட் எஃபிஷியன்ட் அண்ட் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பக்காவாக இருக்கக்கூடிய மதர் போர்டு நம்ம கஸ்டமருக்கு சூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா நமக்கு Ryzen சீரிஸ்ல 7000, 8000 அண்ட் 9000 சீரிஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய மதர் போர்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Corsair வெஞ்சன்ஸ் பிராண்ட்ல ஒரு 32 GB 5200 MHz சப்போர்ட் பண்ணக்கூடிய ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இந்த ரேம்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அலுமினியம் ஹீட் ஸ்ப்ரெடரோட இந்த ரேம் வருது. அண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு CL40 நமக்கு வந்து பாத்தீங்கன்னா XMP ப்ரொஃபைல் 3.0 இருக்கு. ஃபார் போத் இன்டெல் அண்ட் AMDக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஸ்டோரேஜ் பத்தி பார்க்க போறோம். ஸ்டோரேஜ்க்காக இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா WD பிராண்ட்ல SN5000 இது வந்து ஒரு 1TB SSD, 1TB NVMe SSD அண்ட் பாத்தீங்கன்னா Gen 4 SSD. இதோட ரீட் அண்ட் ரைட் ஸ்பீடு பாத்தீங்கன்னா ரீட் ஸ்பீடு வந்து நமக்கு 5150 MBPS அண்ட் ரைட் ஸ்பீடு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 4900 MBPS WD SSD ப்ரொவைட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் கிராஃபிக்ஸ் கார்டு பத்தி பார்க்க போறோம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MSI பிராண்ட்ல GeForce RTX 4060 Ventex 2X Black. ஆக்சுவலாக இது வந்து ஒரு 8 GB OC எடிஷன் கிராஃபிக்ஸ் கார்டு. இதோட பூஸ்ட் கிளாக் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2490 GHz சப்போர்ட் பண்ணக்கூடிய பூஸ்ட் கிளாக் இதில் அவைலபிள் இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா 4th ஜென்ரேஷன் Tensor கோர் அண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3rd ஜென்ரேஷன் RT கோர்ஸ் இதில் சப்போர்ட் பண்ணுது. நமக்கு வந்து DLSS 3 இருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா AI என்ஹான்ஸ்டு ஆடியோ அண்ட் வீடியோ இருக்கிறதுனால ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங்க்கு இந்த கிராஃபிக்ஸ் கார்டு நம்ம தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் அண்ட் கேமிங் ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுனால இந்த கிராஃபிக்ஸ் கார்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்றதுனால நம்ம கஸ்டமருக்கு இதை சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கூலர் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன கூலர் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலர் மாஸ்டர் பிராண்ட்ல ஹைப்பர் 620X அப்படின்ற கூலர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் இந்த கூலர் நம்ம சஜஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிசி பில்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 சீரிஸ் உள்ள ப்ராசஸர். அதோட TDP பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே நமக்கு வந்து 105 வாட் இருக்கிறதுனால ஹீட் நல்லாவே வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதனால அந்த ஹீட்டை நமக்கு மேக்ஸிமம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம இந்த கூலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கூலர்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டூவல் டவர் அண்ட் பாத்தீங்கன்னா 6 நிக்கல் பிளேட்டட் ஹீட் பைப்ஸ் இருக்கிறதுனால ஹீட்டை வந்து நல்லாவே எஃபிஷியன்ட்டா இதனால வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ அண்ட் பாத்தீங்கன்னா இந்த கூலர் வந்து ஆட்டோமேட்டிக் ARGB அண்ட் பாத்தீங்கன்னா இது கூடவே வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் நமக்கு வந்து தெர்மல் பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா PUC பத்தி பார்த்துடலாம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா MSI பிராண்ட்ல MAG A650BN அப்படின்ற PSU தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 650 வாட்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா 80+ ப்ரோன்ஸ் கிரேட் உள்ள SMBS. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா கேபினெட் பத்தி பார்த்துடலாம். இந்த பிசி பில்டுக்கு நம்ம என்ன கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Esports அப்படின்ற பிராண்ட்ல Elite 1200 அப்படின்ற கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இந்த கேபினெட் பாத்தீங்கன்னா ஒரு மிட் அண்ட் மினி அண்ட் ATX சப்போர்ட் பண்ணக்கூடிய கேபினெட்.
ஸோ இந்த காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பிசி பில்ட் அண்ட் பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கிங் எல்லாமே செக் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம பிசி பில் முடிச்சாச்சு. இந்த பிசியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 98,000க்கு நம்ம கஸ்டமருக்கு பில் பண்ணி கொடுத்துருக்கோம். வித்தவுட் மானிட்டர் அண்ட் வித்தவுட் கீபோர்ட் மவுஸ்ல ஜஸ்ட் வெறும் CPU மட்டும் நம்ம வந்து கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்றோம். அண்ட் இந்த மாதிரி பிசி பில்ட் உங்களுக்கு வேணும், கஸ்டமைட் பிசி பில் பண்ணணும், லிக்விட் கூலர்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிசி பில் பண்ணணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீன்ல எங்களோட நம்பர் தரோம். அந்த நம்பருக்கு உங்களோட ரெக்யர்மெண்ட் ஷேர் பண்ணுங்க. பிரைசிங் சப்போர்ட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிசி பில்ட் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.